வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீடியோ தான். ஒரு 2 நிமிஷம் வீடியோ தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என்னோடய கார் வந்து நாய் மேலே மோதிட்டேன் நான். அது ஒரு சின்ன மைனர் இன்சிடென்ட் தான். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ தான் இது. இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த காரை இடித்து நான் ஒரு வாரம் கழித்து ஒர்க் ஷாப் நான் எடுத்து போயிட்டுருக்கேன். ஸோ வண்டி கிளியர் பண்ணுறதுக்காக. அது என்ன ஆகிடுச்சுன்னா, என்னோடய ஏசியோட பைப்லைனில் வந்து அந்த நாயோட அந்த இது வந்து அடித்ததுனால கட் ஆகிடுச்சு. ஸோ அதை ரெடி பண்ணுறதுக்காக வண்டி நான் இப்போ கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ இது நடந்த இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா, ஒரு லோக்கலில் தான். நான் ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருந்தேன். ஒரு 10 நாய் பார்த்திங்கன்னா ரோட்டில் அப்படியே நான் போயிட்டே இருக்கேன். அது குடு குடு குடுன்னு ஓடியாந்துச்சு, வண்டி கிராஸ் பண்ணுச்சு. ஸோ அதில் வந்து எல்லா நாயும் ஓடிடுச்சு. ஒரே ஒரு நாய் என்ன ஆகிடுச்சுன்னா, நான் கிராஸ் ஆகிடுச்சுன்னு நினச்சேன். பட் அது பார்த்திங்கன்னா கரெக்டாக வண்டி பம்பரில் ஹிடனில், அதாவது நான் பார்க்க முடியாத ஒரு சிச்சுவேஷனில் இருந்தது. லைட்டாக வந்து கிக் பண்ணிடுச்சு. கரெக்டாக பார்த்திங்கன்னா என்னோடய ரைட் ஹேண்ட் சைடு பம்பர் கீழே. ஸோ பார்த்திங்கன்னா அந்த நாய் அப்படி ப்ரோக்கன் பண்ணிடுச்சு. 60 கிலோமீட்டர் அடிச்சதுனால ஒன்றும் பெரிய இது இல்லை, பம்பர் மட்டும் கட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு போய் கெரேஜில் ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா என்ன இருக்குது அப்படின்னா இன்சிடென்ட்டு. அந்த ஃபோக் லேம்ப்க்கு லைன் கட் ஆகிடுச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து ஏசியோட பைப் லைன் வந்து பிஞ்ச் ஆகியிருந்தது. பிஞ்ச் ஆகிருந்ததுனால என்ன ஆகிடுச்சுன்னா, அந்த கேஸ் சர்க்குலேஷன் ஒழுங்காக ஆகலை கம்ப்ரஸர்லேருந்து கூலண்ட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏசி போட்டால் ஃபேன் மட்டும் தான் ஓடுது, கூலிங் இல்லை. அப்புறம் என்ன பண்ண, அந்த பைப் லைனை டோட்டலாக கட் பண்ணி எடுத்து பிஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ கார் ஓட்டும் போதும் சரி, பைக் ஓட்டும் போதும் சரி, நாய்க்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுங்க. ஏன்னா நாயோட தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப வழவழன்னு இருக்கும். அது மேலே நீங்கள் பைக்கு ஏற்றினா நீங்கள் நாய் ஒன்றுமே ஆகாது. நாய் பார்த்திங்கன்னா உங்களை தள்ளி விட்டுரும் கீழே. ஸோ நாய் இருக்கிற பட்சத்தில் வண்டியை கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்ட இது பண்ணுங்கள். ஸோ காருமே இதே சிச்சுவேஷன் தான். நான் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருந்தா ரேடியேட்டரே கிழிக்கும் நாய். அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருக்குது. சரி, ஓகே.